இதோட ப்ளஸ் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃப்ரிட்ஜுமே ஃப்ரிட்ஜாகவும் கனெக்ட் பண்ண முடியும் சார். ஸோ நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஃப்ரிட்ஜ் ரிலேட்டடான வீடியோ போட சொல்லி. நம்ம பொன்னல் ஸ்டோருக்கு தாங்க வந்திருக்கோம். என்னென்ன ஃப்ரிட்ஜஸ் இருக்குது, என்னென்ன கேட்டகரிஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசிருப்பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சார் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 185 லிட்டர்ஸ் டூ நம்மக்கிட்ட வந்துன்னா சிங்கிள் டோரில் பொறுத்த வரைக்கும் 185லேருந்து அபோவ் 260 வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறோம். எல்லா மாடல்ஸுமே நம்ம வந்து லீடிங் எல்லா பிராண்டுமே நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மாடல்னு சொல்லுவாங்க. 12,990 இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 185 லிட்டர்ஸு ஸ்டாண்டு வித் ஸ்டெபிளைசர் ஃப்ரீ. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாடல்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரீமியம் டிசைன் அவுட்டரில் கொடுத்துருப்பாங்க. டோட்டல் 1 இயர் கொடுத்துருப்பாங்க டோட்டல் வாரண்ட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் ஆன் கம்பல்சரி வாரண்ட்டி கொடுத்துருப்பாங்க இந்த மாடல்ஸ் எல்லாமே. ஸோ கூலிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவுட்டர்லேயே இங்கே இந்த மேலேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கூலிங்காக அட்ஜஸ்ட் பண்ண முடியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி ஸ்பேசியஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும். கூலிங் டெக்னாலஜி கோத்ரேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஓல்டு பிராண்ட் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா. ஸோ டியூரபிலிட்டி நல்லாயிருக்கும், சர்வீஸும் நல்லா ப்ரொவைட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பேனாசோனிக்கும் அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. ஸோ ஜாப்பனீஸ் பிராண்டை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு வந்து தெரியும், குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான எல்லா பிராண்டுமே சிட்டியில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேனாசோனிக்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லீடிங் பிராண்டுமே பண்ணணும். ஸோ கஸ்டமர் எது கேட்டாலும், ஃபார் எக்ஸாம்பிள் எல்ஜி கேட்டாலும், சாம்சங் கேட்டாலும், கோத்ரேஜ் கேட்டாலும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லீடிங் பிராண்ட்ஸ், இது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரியான பிராண்ட்ஸ் வந்து இல்லை அப்படின்ட்டு சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா பேனாசோனிக்கும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டோர் திக்னஸ் நல்லாயிருக்கும், அதே மாதிரி மேட் ஃபினிஷ் பாடி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ டியூரபிளாக இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா திக்னஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரி திக்னஸும் டஃப் அண்ட் கிளாஸஸாக இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடி திக்னஸாக இருக்கட்டும், பர்ஃப் இன்ஸ்டலேஷனாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ரஃப் ஷீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ பிராண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் ஃப்ரிட்ஜ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டோட்டல் 1 இயர் வாரண்ட்டி, 10 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸருக்கு வாரண்ட்டி கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ரைஸிங் ரேஞ்சஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 13,000 to 13,500 பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா மாடல்ஸுமே சிங்கிள் டோர் அவைலபிள் இருக்குது பேனாசோனிக்கில் உங்களுக்கு வந்து. சார் இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 210 லிட்டர்ஸில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்காத ப்ரைஸ் ரேஞ்சிங்கை நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த மாடல் எல்லாமே 21,500 ருபீஸ் இந்த மாடலோடைய ப்ரைஸிங்கு. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா 16,990 பார்த்தீங்கன்னா வித் கிஃப்ட் ஆஃபரில் இந்த மாடல் வந்து கொடுக்குறோம். ஸோ கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 16,000 and 17,000 பெரிய ஃப்ரிட்ஜாகவும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேசியஸும் நல்லாயிருக்கும் அண்ட் ஸ்டைலிஷ் டிசைன் லுக்கோடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இது எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இன்கேஸ் ஏதாச்சும் நீங்கள் ஏதாச்சும் குழம்போ இல்லை மாவோ பாலோ தட்டிட்டாலோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து ஸ்வைப் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ ஈஸி டு க்ளீன் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டியூரபிலிட்டி நல்லாயிருக்கும் இந்த மாடல் எல்லாமே. இது வந்து ஸ்பெஷல் மாடல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டில் அவைலபிள் இருக்குது இந்த மாடல்ஸில். ப்ரைஸிங் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 16,990 210 லிட்டர்ஸே உங்களுக்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படி. சார் நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கறது பார்த்தோம்னா ஹையர் பார்க்க போகிறோம் சார். ஸோ ஹையரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12,400லேருந்தே உங்களுக்கு வந்து இந்த மாடல்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து 190 லிட்டர்ஸே 12,400க்கு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஃபர்தர் டிஸ்கவுண்ட்ஸும் அவைலபிள் இருக்குது எல்லா மாடல்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா. 12,400 இந்த மாதிரி ரேஞ்சஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா பிளைன் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒரு 13,000 13,300 போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரியான ஃப்ளவர் டிசைன் வித் ஹேண்டிலோடு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ப்ரைஸிங் ரேஞ்சஸ் எல்லாமே நிறைய பிராண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில்ஸ் வராது. பட் இந்த பிராண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்டில் அந்த ஃப்ளவர் டிசைனோடு கொடுப்பாங்க. ஸோ ஃப்ரிட்ஜ் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹையர் வந்து நல்லாயிருக்கும் இந்த மாடல்ஸை பொறுத்த வரைக்கும். டாப் மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடல்ஸ் எல்லாமே எல்லா மாடல்ஸுக்குமே டோட்டல் 1 இயர் வாரண்ட்டி, 10 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்ட்டியோட கொடுத்துருப்பாங்க. ஸோ மிஷின் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸருடைய குவாலிட்டி இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரஃப் ஷீட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்க்ராச்சஸ் விழாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியூரபிலிட்டி நல்லாயிருக்கும் இந்த மாடல்ஸ். ஸ்டார்டிங் வந்து 12,400லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வெரைட்டிஸ் உங்களுக்கு வந்து இங்கே நம்ம அவைலபிளாக வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ராயல் ஸ்டாண்டர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாண்ட் யூஸ் பண்ண தேவையில்லை. நீங்கள் வந்து நார்மல் ஃப்ரிட்ஜுக்கு நீங்கள் வந்து ஸ்டாண்ட் யூஸ் பண்ணணும். இதுக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டாண்ட் யூஸ் பண்ண தேவையில்லை. கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு வெங்காயம் இல்லைன்னா உருளைக்கிழங்கு ரெண்டுமே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ண முடியும். இந்த மாதிரி ஸ்டாண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக பிளாஸ்டிக் ஸ்டாண்ட் யூஸ் பண்ண தேவையில்லை. ப்ரீமியமாக உங்களுக்கு வந்து உங்கள் ஃப்ரிட்ஜு வந்து தெரியும். இந்த மாதிரி எல்லா பிராண்டஸுமே இப்போ ஆல்மோஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாடல்ஸ் எல்லாமே நியூ மாடல்ஸ் சார்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே மிரர் லுக்கில் கொடுத்துருப்பான். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிரராகவே இது வந்து ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷாகவும் அட்ராக்ஷனாகவும் இருக்கும். யார் வீட்லேயுமே இல்லாத மாதிரியான ஒரு டிசைன்ஸ் உங்களுக்கு வந்து லுக் ஃபீல் அண்ட் கொடுக்கும் உங்களுக்கு வந்துட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ப்ரைஸிங் ரேஞ்சஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 18,000 19,000 அந்த மாதிரி ரேஞ்சஸ் எல்லாமே இருக்குது. இந்த மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சஸ் எல்லாமே அதே சேம் ரேஞ்சஸ் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நியூ மாடல்ஸ் சார். நியூ மாடல்ஸ் வித் ஆனியன் ட்ரேவோட வரும். இந்த மாடல் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஃப் இன்ஸ்டலேஷன் நல்லாயிருக்கும், டோர் குவாலிட்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ப்ரீமியம் டிசைன்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஸோ சிங்கிள் டோர்லேயே ப்ரீமியமாக ஹையரில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இது எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் தான் உங்களுக்கு வந்துட்டு. சார் இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சாம்சங் பிராண்டை பார்க்க போகிறோம் சார். ஸோ சாம்சங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டியூரபிலிட்டி நல்லா கொடுப்பாங்க, எக்ஸலண்ட்டாக இருக்கும் ப்ராடக்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 13,500 ருபீஸ்லேயே சாம்சங்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து கொண்டு போக முடியும். கம்ப்ரஸர் டியூரபிலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த மாடல்ஸ் எல்லாமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் அண்ட் ஏ கிரேட் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த மாடல்ஸ். அப்படின்னா பஃப் இன்ஸ்டலேஷன் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 3 டஃப் அண்ட் கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க சாம்சங்ஸை பொறுத்த வரைக்கும். பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1 by 1 அட்ஜஸ்ட் பண்ணியும் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இந்த ப்ரைஸிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 13,000 to 13,500 சாம்சங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹேண்டில் வச்சுட்டு வித் டிசைனோட போட்டிங்கன்னா 14,500 14,800 ரேஞ்சில் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாடல்ஸ் எல்லாமே இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா நியூவாக வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகிருக்க நியூவான மாடல்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே நியூ மாடல்ஸு, நியூ அவைலபிள் நியூ கலர்ஸ் எல்லாமே. இந்த மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க சார். ஸோ இன்வெர்டர் டெக்னாலஜினா ரொம்பவே பவர் கன்சப்ஷன் நார்மல் ஃப்ரிட்ஜஸை விட பவர் கன்சப்ஷன் ரொம்பவே உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கும் இந்த மாடல் எல்லாமே. இந்த மாடல்ஸ் எல்லாமே பவர் கன்சப்ஷன் இது வந்து பர் டேக்கே 2 CFL பல்ப்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 2 CFL பல்ப் எவ்வளோ வந்து பவர் கன்சப்ஷன் எடுக்குதோ அந்த அளவு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் கன்சப்ஷன் எடுக்கும். இந்த இன்வெர்டர் மாடல் செக்மெண்ட்ஸ் எல்லாமே ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ண தேவையில்லை, அவங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒர்க்கிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 100 to 300 வரைக்கும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் அதுலேயே டோட்டல் சார் நீங்கள் நார்மலாக நீங்கள் எனி பிராண்ட் எடுத்தாலுமே டோட்டல் 1 year வாரண்ட்டி 10 years கம்பல்சரி வாரண்ட்டி ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த பிராண்ட்ஸ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆனியன் ட்ரே அண்டு ஆலு ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டு செப்பரேட்டாக யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள நீங்கள் இது வரைக்கும் பார்த்தது நீங்கள் எனி பிராண்டாக இருக்கட்டும் உள்ள டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. இப்போ நியூவாக என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவுட்டர்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சரில் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ வந்து டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூலிங் வந்து லாஸ் ஆகும். ஸோ அதனால் மறுபடியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ரன் ஆகும்போது பவர் கன்சப்ஷன் வந்துட்டு அதிகமாக எடுக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டெம்பரேச்சர் இங்கேயே இருக்கிறது நீங்கள் வந்து பார்க்க முடியும், ராயலாகவும் இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இது வந்து டிஜி டச் கூல்னு சொல்லுவாங்க. இந்த மாடலில் பொறுத்தவரைக்கும் இந்த ஃப்ரிட்ஜை பார்த்தீங்கன்னா சம்மர் மான்சூன் வின்டர் இது இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா பவர் கன்சப்ஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செப்பரேட்டாக சேஞ்ச் பண்ண முடியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இந்த மாடலில் டச் இல்லை சார், ஜஸ்ட் பட்டன்ஸ் தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன ஆப்ஷன்ஸ் வச்சிங்க உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும் இந்த மாடல்ஸ் எல்லாமே. இதுவே இன்வெர்டர் மாடல்ஸ் தான். இன்வெர்டர் மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 21 years டியூரபிலிட்டி டெஸ்டட் பை விடி அப்படின்ற ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணி ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அந்த கம்ப்ரஸர்ஸ் எல்லாமே 21 years வரைக்கும் உங்களுக்கு வந்து உழைக்கும் அப்படின்ட்டு. இது எல்லாமே நியூ மாடல்ஸ் சார். சார் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெல்ஃபில் சார். வெல்ஃபில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 12,000 ரேஞ்சஸ்லேருந்து எல்லா மாடல்ஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே நியூ மாடல்ஸ் அந்த ப்ரீமியம் டிசைன்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் பர்பிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட்டு எல்லா கலர்ஸுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். உங்களுக்கு வந்துட்டு டோட்டல் வாரண்ட்டி 1 year 10 years கம்பல்சரி வாரண்ட்டி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வித் ஆனியன் அண்ட் ஆலு ஸ்டாண்டோட உங்களுக்கு வந்து ப்ரீமியம் டிசைன் ப்ரீமியம் லுக்கில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெல்ஃபில் பிராண்ட் சார். வெல்ஃபில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கூலிங் ப்ராடக்ட்ஸில் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெல்ஃபில்லை பொறுத்த வரைக்கும் சார். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம்னா எல்ஜி பார்க்க போகிறோம். எல்ஜி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் டோர் செக்மெண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்ஜியை பொறுத்த வரைக்கும் 13,500 ப்ரைசிங் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும் சார். ஆல்மோஸ்ட் பார்த்தா 26,000 to 27,000 வரைக்கும் சிங்கிள் டோர்லேயே எல்ஜி நம்ம எல்லா கேட்டகரியும் நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ எல்ஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிங்கிள் டோர் எனி கேட்டகரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 188 லிட்டர்ஸ்லேருந்து 190 லிட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே இன்வெர்டர் மாடல்ஸ் தான். இன்வெர்டர் மாடல்னால் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பவர் கன்சப்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும் இந்த மாடல்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொருளுடைய குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டியூரபிலிட்டி நல்லாயிருக்கும் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு. அதே மாதிரி டஃப் அண்ட் கிளாஸஸ் கொடுத்துருப்பாங்க. டஃப் அண்ட் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 150 to 175 kg வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து தாங்கும் இந்த மாடலு. கீழே இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் வைக்கும்போது ஸ்டாண்டே தேவையில்லை. இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி
ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் வெங்காயம் உருளைக்கிழங்கு இதிலே போட்டுக்க முடியும். ஸ்டாண்டும் இதுக்கு யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாடலுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து எல்ஜி தான் சார் கொடுத்துருப்பாங்க. ஸோ ராயல் அண்ட் ப்ரீமியம் செக்மெண்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் டோர்லேயே ஸ்டார்டிங் ப்ரைஸ் மாடலு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22,500 ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்மகிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா டபுள் டோர் எல்லாமே கிடைக்கும். இன்வெர்டர் மாடலில் இருக்குது, நார்மல் மாடலில் இருக்குது. இன்வெர்டர் மாடலில் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் கன்சம்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் எல்லா பிராண்டுமே நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது சார். எக்ஸாம்பிள் பார்த்தா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து சாம்சங் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே சாம்சங். இது வந்து பார்த்தீங்கன்னா வெல்ஃபில், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெல்ஃபில் மாடல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இது எல்லாமே இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நியூ டிசைன்ஸும் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அங்கே டபுள் டோர் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிரர் கிளாஸ் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ப்ரீமியம் ஒன்று அட்ராக்ஷனாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. 3 ஸ்டார் ரேட்டிங் சார் இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா 5-in-1 கன்வெர்ட்டபிள்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நீடுக்கு ஏற்ற போல் இதை கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஎம்ஆர் செக்மெண்ட்னு சொல்லுவாங்க சார். பிஎம்ஆர்னால் பாட்டம் மவுண்டர் ரெஃப்ரிஜிரேட்டர் சார். பாட்டம் மவுண்டர்னால் உங்களுக்கு வந்துட்டு ஜுங்கா மட், அதாவது தலைக்கீழே இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நிறைய பேருக்கு முதுகு வலிக்குன்னு சொல்லுவாங்க. ஃப்ரீசர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே இருக்கும். நிறைய செக்மெண்ட் வந்து ஃப்ரீசர் யூஸ் பண்ண மாட்டோம். ஃப்ரிட்ஜ் தான் அதிகமாக யூஸ் பண்ணும்போது ஃப்ரிட்ஜை நீங்கள் வந்து இங்கே யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான எல்லா மாடல்ஸுமே மார்க்கெட்டில் வர நியூ மாடல்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது சார். இப்போ நான் பிஎம்ஆர்னு உங்கள்கிட்ட சொன்னேன்ல சார். இந்த பிஎம்ஆரில் பார்த்தீங்கன்னா நியூ மாடல்ஸ் சார் இது எல்லாமே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிரர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மிரர் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ராயல் அண்ட் லுக்காக இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இதே மாதிரி இது இன்வெர்டர் மாடல்ஸு சார். பவர் கன்சம்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதிலே டிஃப்ரெண்ட்டான வேரியேஷன் கலர்ஸும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ நீங்கள் எல்லாம் இது வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே ராயலாகவும் நியூ லுக்காகவும் யார் வீட்லையும் இல்லாத மாதிரி அட்ராக்ஷன் உங்களுக்கு வந்து கொடுக்கும் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா சார். இது வந்து பார்த்தீங்கன்னா சிபியூன்னு சொல்லுவாங்க சார். ஸோ சிபியூன்னா பெரிய லிட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ எவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இது ஃபுல் செக்மெண்ட்டுமே ஃப்ரிட்ஜ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டோட்டல் செக்மெண்ட்டுமே வந்து ஃப்ரீசர் சார் இந்த மாடல் பார்த்திங்க அப்படின்னா. ஸோ ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும் இந்த மாடல் பார்த்திங்கன்னா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் இன்வெர்டர் மாடலில் நம்ம இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்குறமே பவர் கன்சம்ஷன் ரொம்ப கவலைப்பட தேவையில்ல. ரொம்ப பவர் கன்சம்ஷன் ரொம்பவே கம்மியாக வரும் இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா. டபுள் டோர் செக்மெண்ட்டில் எவ்வளோ வருமோ அந்த செக்மெண்ட்ஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு இதுலேயும் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சைட் பை சைட்ஸ். இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே ஆல்மோஸ்ட் 62,000 ஸ்டார்ட் ஆகும் சார் இந்த மாடலில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாமே இப்போ வந்துட்டு எல்லாம் யூஸ் பண்ணுற கார்டு ஆப்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசி, ஆக்சஸ்ஸு, கொட்டக்கு, மஹேந்திரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ, இது இருக்கிற எல்லா ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஷ்பேஸ் ஆஃபர்ஸும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபர்தராக வாங்க என்ன டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கோ பார்த்து நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சைட் பை சைட்ஸ் சார். ஸோ சைட் பை சைட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறது. இந்த இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஃப்ரீசராக இருக்கும், ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜாக இருக்கும் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா. ஸோ பெரிய லிட்டர் கெப்பாசிட்டி பெரிய ஒரு ஃப்ரிட்ஜ் அப்படின்றதுனால நீங்கள் வந்து வீட்டில் வைக்கும்போது பெரிய ஃபேமிலிக்கு நல்லா ராயலாக நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் டோர்னு சொல்லுவாங்க சார். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு மிரர் ஃபினிஷிங் அட்ராக்ஷனில் கொடுத்துருப்பாங்க இந்த மாடல் பார்த்தீங்கன்னா. ஸோ மிரர் ஃபினிஷிங் அட்ராக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் பாருங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாகவே ஃப்ரீசரு, மேலே ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜாக கொடுத்துருப்பாங்க இந்த மாடலில் பொறுத்திருக்கும். இந்த மாதிரி பெரிய ஃப்ரிட்ஜு பெரிய ஃபேமிலிக்கு யூஸ் பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு ரைட் சைடு மட்டும் நீங்கள் வேணும் அப்படின்னா கன்வெர்ட் பண்ணிக்கலாம் சார். இது வந்து ஃப்ரீசர் ரெண்டுமே ஃப்ரீசராக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க இந்த முடியும். இந்த ரைட் சைடில் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ப்ரீமியம் டிசைன்ஸு. இது போகவும் இன்னொரு மாடலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித் வாட்டர் டிஸ்பென்சர்லேருந்து எல்லா மாடல்ஸுமே இருக்குது சார். அந்த மாடலும் உங்களுக்கு வந்து காட்டுறேன் சார். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித் வாட்டர் டிஸ்பென்சரோடு கொடுத்துருப்போம் சார். இதே மாதிரி இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இதோட ப்ளஸ் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃப்ரிட்ஜுமே ஃப்ரிட்ஜாகவும் கனெக்ட் பண்ண முடியும் சார். இப்போ நார்மலாக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜ் செக்மெண்ட் சார். இது ஃப்ரீசர் செக்மெண்ட்டு. இப்போ நான் காமிச்சது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் மட்டும் உங்களுக்கு வந்து டோர் மட்டும் கனெக்ட் பண்ணலான்னு சொன்னேன். பட் இந்த மாடலில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃப்ரிட்ஜ் நீங்கள் வந்து 100% ரெஃப்ரிஜரேட்டர் இந்த மாடல் யூஸ் பண்ண முடியும். வித் 4 லிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாட்டர் டிஸ்பென்சரோடு கொடுத்துருப்பாங்க. அவுட்டர்லேயே உங்களுக்கு வேணும்னா வாட்டர் டிஸ்பென்சர் வித் ராயலாக இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ராயலாக இருக்கும். நெக்ஸ்ட் இதோட ப்ரைஸிங் ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா 78,000 to 80,000 இது உங்களுக்கு ரொம்ப அட்வான்ஸாக கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கார்டு ஆஃபர்ஸும் இது வந்து அப்ளிகபிள் ஆகும் சார். நீங்கள் வாங்க, இது போக நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் போக உங்களுக்கு வந்து அடிஷ்னல் 5% to 10% கார்டு ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைனில் என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் கிடைக்குமோ அதை விட அதிகமாகவே நமக்கு வந்து அவைலபிள் இருக்குது சார் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. எனிவே கைஸ், வீடியோவை கடைசியும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையான எல்லா விதமான தகவலும் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். அது மட்டும் கிடையாது, நிறைய ஆஃபர்ஸும் போய்கிட்டு இருக்கு. பிரமிப்பூட்டக்கூடிய நிறைய அட்வான்ஸ் மெஷின்ஸும் பார்த்தா வந்து சார் வந்து சொல்லியிருந்தார். அதோடைய ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தா வந்து தெளிவாகவே சொன்னார்.
ஸோ நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா மெஷின்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம பார்த்தீங்கன்னா போய் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கங்க. கும்மிடிப்பூண்டி சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொன்வேல் ஸ்டோர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதர் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சிருக்கேன், மறக்காம செக் பண்ணிக்கங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் அப்புறம் கமெண்ட் பண்ணாதீங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோஸில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.